ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோபி 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல காலிஃப்ளவரை ஒரு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அதை நல்லா கொதித்த வெந்நீரில் 5-10 நிமிஷம் போல் ஊற வச்சுருங்க. அதுக்கு மேலே ரொம்ப ஊற வைக்காதீங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து அந்த காலிஃப்ளவர்ஸ் எல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. காலிஃப்ளவர் எல்லாம் வடித்து எடுத்துட்டதுக்கப்புறமா அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் ரைஸ் ஃப்ளார் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கர்ட் சேர்த்துக்கோங்க. 2-3 ஸ்பூன் வரலாம் சேர்க்கலாம். அதுக்கு மேலே கர்ட் சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறமும் உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா லைட்டாக 1 ஸ்பூன் வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டதுக்கப்புறமா இதையெல்லாம் நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சாஃப்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஹார்டாக போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஃப்ளார்ஸ்லாம் கொஞ்சம் இதாகிடும். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி வரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு இந்த காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒவ்வொரு காலிஃப்ளவராக எடுத்து எண்ணெயில் போடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு மெதுவாக காலிஃப்ளவர் திருப்பி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரலும் இதை பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப வெள்ளையாக எடுத்துடாதீங்க, ரொம்பவும் கருகவும் வச்சிடாதீங்க. பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். ஸோ இந்த மாதிரி ஒரு கலர் வர வரலும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்க காலிஃப்ளவர் துண்டுகளையும் போட்டு ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிடுங்க. இந்த காலிஃப்ளவரில் தேவைப்பட்டால் நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது கூட 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நான் ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் இஞ்சி பூண்டு ஃப்ளேவர்ஸ் வராது. பட் அந்த 65 ஹோட்டலில் எப்படி தராங்களோ அதே மாதிரி இருக்கும். சில குழந்தைகள் அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காது, அதனால நான் அதை சேர்க்கலை. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.